ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மிகவும் அருமையான டேஸ்டான உணவுகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் ரெஸ்பான்ஸை பொறுத்து பார்ட் 2 போடலான்னு இருக்கேன். நீங்கள் போடலாம் வேணாமான்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போடலாம். முதலாவது நம்ம பார்க்க போகிறேன் இது என்னென்னா, சாக்லேட் கேக். இந்த கேக்கை பார்த்தோம்னா ஒரு க்ரீமால் செஞ்சுருக்காங்க. க்ரீம் ஃபுல்லாக அதை அடவித்து அதுக்கு மேலே சாக்லேட் பவுடர் போட்டு வேறு லெவலில் செஞ்சுருக்காங்க. இதுவும் வேறு லெவல் போல இருக்கி. அடுத்தது என்னடா, பஞ்சு மிட்டாய். எல்லாருக்கும் உங்களுக்கு பிடிக்கும் பஞ்சு மிட்டாய். எப்படி இருக்கேன்னு தெரியும், ரோட்டால் விற்று வருவாங்க, பார்த்துருப்பீங்க. இதுவும் ஒரு வேறு லெவல் டேக்ஸான ஒரு நம்மளோட ஃபுட்டில் இடம் பிடிச்சிருக்கி. வேறு லெவல் ஒரு ஃபுட் தான் இது. இதை எப்படி உருவாக்குறேன்டா, ஒரு ஸ்டில் எடுத்து அதுக்குள்ளே சீனி பாலை காய்ச்சி அதுக்குள்ளே டிசைன் கலர் பவுடர் போட்டு இது தயாரிக்காங்க. வேறு லெவலில் ஒரு டெக்ஸ்சர் கொடுக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கி. இதை கேக்காகவும் செஞ்சு கொள்ளலாம் நம்ம பிறந்த நாளைக்கு. நெக்ஸ்ட்டு சாக்லேட் க்ரீம் போட்டு ஒரு ஐஸ்கிரீம் மேலே ஒரு கொப்பி அதுக்குள்ளே மேலே வச்சுட்டு அதுக்குள்ளே மேலே ஐஸ்கிரீம்லாம் தடவி வேறு லெவலில் நம்மளுக்கு தராங்க. ஐஸ்கிரீம் டப்பிலையும் இதை தராங்க. ஐஸ்கிரீம் டப்பில் இருந்து அதை தடவி வேறு லெவலில் தராங்க. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நெக்ஸ்ட் என்னென்னா, ஒரு ஐஸ்கிரீம் ஒரு குப்பிலான்னு இதை வந்து பார்த்துருக்கீங்க. இது ஒரு ஜக் ஃபுல் ஐஸ்கிரீம், மேலே வெனிலா க்ரீம், ஸ்ட்ராபெர்ரி, அந்த ஸ்டீக்ஸ் எல்லாம் போட்டு வேறு லெவலில் தராங்க. ஃப்ரூட்டெல்லாம் போட்டு தராங்க. வேறு லெவல் ஒரு டேஸ்ட்டை இது கொடுக்கும். வேறு லெவலில் இந்த இது இருக்கும். இதை பார்த்தோம்னா ஐஸ்கிரீமுக்கு மேலே ஒரு ஐஸ்கிரீம் வைக்காங்க. நெக்ஸ்ட்டு செரிப்பழம் எவ்வளோக்கு டேஸ்ட்டாக இருக்குமோ வேறு லெவல் டேஸ்ட்டாக. பிறந்த நாளைக்கு கேக்குக்கெல்லாம் நம்ம வைப்போம் செரிப்பழத்தை, அப்படி வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும் இந்த செரிப்பழம். இதை பார்த்தோம்னா பிறந்த நாளுக்கு வேறு லெவலில் வைக்கலாம். இதை ஒரு தொல்லையும் இதில் இருக்காது. இதில் பார்த்தோம்னா அடுத்து நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறோம், ஒரு ஐஸ்கிரீமில் ஒரு கச்சான ஒரு சாக்லேட்டு ஐஸ்கிரீமை ஃபஸ்ட்டு போடுறாங்க. அதுக்கு மேலே இது தராங்க, சாக்லேட்டை போடுறாங்க. அதுக்கு பிறகு அதுக்கு மேலே கச்சானை போட்டு நம்மளுக்கு தராங்க. இதில் டேக்ஸ் அடித்து சொல்லுவோம், வேறு லெவலில் இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறோம் அதே ஐஸ்கிரீமில் சாக்லேட்டை ஊற்றுறான். ஆனால் இது ஐஸ்கிரீம் ஃபுல்லாக வெண்ணிலா தடவி ஃபுல்லாக அதுக்கு மேலே ஐஸ்கிரீமை ஊற்றுவாங்க. இந்த இதுக்கு கீழே அதுக்கு மேலே வெண்ணிலா தடவி அதுக்கு மேலே ஐஸ்கிரீமை போட்டு அதுக்கு மேலே நம்மளுக்கு சாக்லேட்டும் வேறு லெவலில் போட்டு தராங்க. அடுத்து நம்ம அன்னாசி ஐஸ்கிரீம். அன்னாசியை நீங்கள் நிறைய பேர் சாப்பிட்டு தெரியுவீங்க. அதில் ஒரு இது தான் இந்த அன்னாசி ஐஸ்கிரீம். இது வேறு லெவலாக அவங்களுக்கு வேறு லெவல் டெக்ஸ்சர் தரும். இதை பார்த்தோம்னா இதுக்கு ஒரு தோட்டமே வச்சுருக்காங்க. இந்த தோட்டத்தில் ஃபுல் அன்னாசியை பறித்து அதை நல்லா ஐஸ்கிரீம் ஆக்கி விற்காங்க. இந்த ஐஸ்கிரீம் சாப்பிடையும் வேறு லெவலாக இருக்கும். இந்த மணி டெக்ஸ்டில் இது உங்களுக்கு தரும். வேறு லெவல் ஒரு ஐஸ்கிரீம்னுட்டு தான் இதை சொல்லுவேன். இந்த ஐஸ்கிரீமில் அவ்வளோ டேஸ்ட், அவ்வளோ இது வேறு லெவலில் இருக்கும். அன்னாசியில் வேறு லெவலில் உங்களுக்கு தரும். இது எப்படி தயாரிக்காங்கன்னா, ஒரு க்ரீமு ஃபஸ்ட்டு அன்னாசி கோதை எடுத்து அதுக்கு மேலே க்ரீமை போட்டு அதுக்கு மேலே சாக்லேட் ஃப்ளேவர்லாம் ஊற்றி வேறு லெவலில் தராங்க. இந்த ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.